ஆரம்பிச்சலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகயே சக்ஷும்ருமிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யம் மனோபீசிரும் ஆவிரம் என பூதலே ஸ்வயம் ரூபதாமாயம் ததா சிகபதியும். हे कृष्णा करुण सिंधे दीन वंदे जगत्पदे गोपिका कांता राधा कांता नमस्तुते सखांजन गौरांगी राधे वृंदानेश्वरी अनुसुदेवी यमानी हरिप्रिये वांचकल्पतराय कृप सिंधु एव स नानां भावनये वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஓம் சச்சித். வந்திருக்க அனைவருக்கும் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ நாம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் காண்டத்துல 9வது அத்தியாயத்தை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. இப்போ லாஸ்ட் நம்ம கடைசியா பார்த்த அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா, குந்தி மகாராணி பத்தி நாம ரொம்ப அழகா வந்து மாதாஜி கிளாஸ் எடுத்தாங்க. ரொம்ப அருமையான அத்தியாயம் அது. ஸோ இப்போ நாம வந்து பீஷ்மரை பத்தி, அதாவது பிரம்மதேவரை பீஷ்மரை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் வந்து போர்க்களத்துல அதாவது வில் அம்புல படுத்து கொண்டு இருக்கிறார். இதன் மூலியமா நாம அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்ப நாம வந்து இதுக்கு முன்னாடி பீஷ்மரை பத்தி ஒரு ஸ்டோரி பார்த்தலாம். 2வது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நாம வந்து இந்த பிரஜாபதி, இப்ப மகரிஷி, சப்தரிஷி இவங்கெல்லாம் நாம சொல்றோம். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம வேதங்களையும் படிச்சிருக்கோம், நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? இப்ப சப்தரிஷினா யாரு, மகரிஷினா யாரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதை வந்து நாம வந்து எப்படி நம்ம வகைப்படுத்துறாங்க வேதங்கள்ல, இது யாராவது சொல்ல முடியுமா? சப்தரிஷினா யாரு, அதாவது மகரிஷிகள்னா யாரு, ரிஷிகள்னு சொல்லலாம். 3 வகையா பிரிக்கிறாங்க இவங்களை வந்து. சரி, இது வந்து அது இல்லாம வந்து அது வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து படைச்சது எத்தனை பேரை படைச்சாங்க, அதெல்லாம் கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா? அதுல இருந்து நம்ம இந்த இது கொண்டு போவோம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, சப்த ரிஷிகள் வந்து 7 பேர் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தவறு மாதாஜி, தவறு மாதாஜி, 9 பேருங்களா பிரபுஜி? இல்ல இல்ல தவறு. நான் அதாவது பிரம்மா முதல்ல யார படைச்சாங்க? பிரம்மா முதல்ல சிவனை படைச்சார். ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். அதாவது வேதங்கள்ல நம்ம என்ன சொல்லப்பட்டது அது மட்டும் சொல்லுங்க மாதாஜி. அதாவது சிவனை படைச்சாரு, ஓகே. அதாவது சொல்லுங்க மாதாஜி. சனத்குமாரர்களை படைச்சாரு. ஹரிபோல் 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 ஹரிபோல். சொல்லுங்க மாதாஜி. சனத்குமார 4 பேரை படைச்சாரு. அதுக்கப்புறம் வந்து சிவா, அப்புறம் மனு, பிரஜாபதிகளை படைச்சாரு. பிரஜாபதிகள் சிவன் எல்லாம் பிரம்மாதான படைச்சாரு மாதாஜி. ஆமா ஆமா. அதாவது ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 4 சனத்குமார படைச்சாங்க. அதுக்கப்புறமா வந்து படைச்சது வந்து பாத்தீங்கன்னா அதாவது பிரஜாபதிகளை படைச்சாங்க. பிரஜாபதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதுக்கப்புறமா மனுக்கள் வந்து இசுவாக அப்படின்னு நம்ம அப்படியே தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டே போகலாம். ஸோ அது மாதிரி இந்த ஒரு பிரஜாபதிகளும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து 10,000 15,000 அது உயிர்வாழிகளை அவங்க வந்து உருவாக்குனாங்க. ஏன்னா பிரம்மா வந்து அந்த சிருஷ்டியை வந்து உருவாக்குற இதை வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? பிரஜாபதிகளை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிரஜாபதிகள்ல வந்து முக்கியமானவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 பேர் இருக்காங்க இல்லைங்களா? பெரிய முனின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து நம்ம பெரிய முனின்னு சொல்லலாம். சோ அவங்க அந்த 7 பேர்ல யாராவது ஒரு ஆள் பேர் சொல்ல முடியுமா? பீஷ்மர் ஒருத்தர்மா பிரபு. பீஷ்மர் ஒருத்தர். பீஷ்மர் அப்பதான் வந்தார். அதுக்கு முன்னாடி பீஷ்மர் தவறு. பீஷ்மர் தவறு. ஒரு ஆளா சொல்லுங்களேன். மொத்தமே 7 பேர் தானே இல்லீங்களா? பத்ரி முனிவர், பரத்வாஜ், ஓகே, கௌதமா, ஓகே, கஷ்யப்பா, பிரபுஜி, தக்ஷன், தக்ஷன், ஹரிதா, தக்ஷன் முனிவர்,
விஸ்வாமித்ரர் ஹரிதர் ஹரிதர் விஸ்வாமித்ரர் விஸ்வாமித்திரர் விஸ்வாமித்திரர் கரெக்ட். அந்திரி அது ஓகே. பரசுராமர் முக்கியமானது அதாவது நான் முக்கியமான வசிஷ்டர் எதிர்பார்க்கறது வரல. அதாவது 7 பெருமுனிகள் சொல்லியிருக்கோம். நம்ம அந்த 7 வசிஷ்டர் பெருமுனிகள் வசிஷ்டர் ஹரிபோல் மாத்தாச்சு. இப்போ நாம இந்த மகாபாரத போர் உருவாக காரணமே வசிஷ்டர் தான். அது நம்ம முன்ன முடியும். எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் இருக்கு. இந்த வசிஷ்டன் ஏன் அவரை மட்டும் நம்ம பர்டிகுலரா எடுக்கிறோம்னா, அந்த வம்ச வழியில வரவர் தான் நம்ம பீஷ்மர். அதாவது வசிஷ்டர். ஆமா. அது மூலியமா வரவர் தான் அவரு. நம்ம பீஷ்மரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது வசிஷ்டர் வேறு யாரும் இல்ல. அவரு ஒரு பெரிய அதாவது சப்த ரிஷியிலே பிரஜாபதியிலேயே மூத்தவர் தான். அவர் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இவருக்கும் யாருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எப்பவுமே ஆகாது. 2 பேருக்குமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் பாத்தீங்கன்னா பிரம்ம மகரிஷின்னு ஒரு பட்டம் பெற்றவர். யாரு? விஸ்வாமித்திரர். ஆனா இவர் என்ன பண்ணணும், ஆனா இந்த சப்த ரிஷிங்களே இவங்க இந்த பிரஜாபதிகளே மூத்தவர் தான் வசிஷ்டர். ஆனா அவரு என்ன சொல்றாருன்னா, அவர் வாயால என்ன பிரம்ம மகரிஷி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார், எதிர்பார்க்கிறார். இது 2 பேருக்குமே எப்பவுமே போட்டி நடந்துகிட்டே இருக்கும். விஸ்வாமித்திரருக்கும் 2 பேருக்கும் வசிஷ்டருக்கு நடந்துகிட்டே இருக்கும். அப்போ அவரே சொல்றாரு, சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, பிரம்ம மகரிஷியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைக்கிறார். அதோட அவர் என்ன பண்றாரு, வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பிரம்ம ரிஷின்னு சொல்லணும். அதை சொல்றதுக்காக அவர் இது பண்றாரு. சரி அவரும் சொல்லிட்டு அதை முடிச்சிட்டார். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வசிஷ்டர் பத்தி படிப்போம். இப்போ வசிஷ்டர் அவரை பத்தி யாராவது ஒரு சில விஷயங்கள் தெரியுமா? ஒரு முக்கியமான விஷயங்கள், அவருடைய லைஃப், அவர் ஏன் அந்த இடத்துல வராங்க, எதுக்காக நம்ம அவரை பத்தி எடுக்க போறோம் அப்படின்னு தெரியுமா? சொல்ல முடியுமா? ராமாயணத்துல தசரதருக்கு அவருதான் குருவா ஆஸ்தான குருவா இருப்பார். ஓகே. ஒண்ணு. 2வதுங்க நிறைய சொல்லலாம், அவரை பத்தி நிறைய சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. நாம அதுக்கப்புறமா விளக்கம் சொல்லலாம் அதுக்கு. அகல்யை என்று அவளுடைய மனைவி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரி போல். முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கீங்க. லீடர். அப்புறம் விஸ்வாமித்திரர் சும்மா அவர் தொந்தரவு பண்ணிக்கினே இருப்பாரு வசிஷ்டர். ஆனா 2 பேருக்கும் போட்டி இருக்கும். அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே, அது 2 பேருக்கும் போட்டி அதனால இருக்கும். அவரு அந்த இது தாங்க முடியாம மலையில இருந்து விழுந்தாலும் பஞ்சாமாரம், கிணத்துல விழுந்தாலும் அது பஞ்சாமாரம், எவ்வளவோ பண்ணி பாக்குறாரு. அப்பயும் அவர் அவருக்கு எந்த ஆபத்தும் வராது. ஓகே. அதுதான் உங்களுடைய அது புரிதலுக்காக தான் நான் கேட்டு இருக்கேன். இவர் பாத்தீங்கன்னா இவர் வசிஷ்டர் பத்தி ஏன் சொல்ல, யாரோட குழந்தைங்க? சப்த ரிஷிகளில் இவர் ஒருவர். குழந்தையா? ஆமா இவர் பாத்தீங்கன்னா ரிஷிர் சப்த ரிஷிகளில் பிரம்மாவுடைய மகன் தான் இவரு. சொல்லுங்க. சப்த ரிஷிகளில் ஒருவர் இவரும். சப்த ரிஷி கிடையாது இவர். ஆக்சுவலா யாரு, நம்ம வெஸ்ட் அதாவது பிரஜாபதி தான் அவரு. பிரஜாபதி வேற, அது சப்த ரிஷிகள் வேற, மகரிஷிகள் வேற. ஏன் சப்த ரிஷிகள் நாம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேதங்கள்ல அதாவது பகவானோட மூச்சு காற்றுல இருந்து வர்றதுதான் இந்த வேதங்களே. இந்த வேதங்களை பாத்தீங்கன்னா அப்ப மூச்சு காற்றுல வரும்போது அப்போ வேதங்கள் எப்படி இருக்கும், எல்லாம் அண்ட சராசர இடத்துலயும் இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா அப்போ அந்த சப்தத்தை அப்சர்வேஷன் பண்ணி அதை அது நம்ம வேதங்களா கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் சப்த ரிஷி. அந்த ரிஷி அவங்க கொடுக்குற அந்த இதை அந்த வேதங்களை எடுத்து அது மக்களுக்கு அதை போதனை செய்வதுதான் மகரிஷிகள். அப்படிப்பட்டதுதான் நம்ம அதுல வர்றதுதான் பாத்தீங்கன்னா நம்ம வியாசர் வர்றாரு, அந்த இதுல வர்றாரு அவரு ஆக்சுவலா ஆனா சப்த ரிஷிகள் பாத்தீங்கன்னா அந்த வேதங்கள்ல அங்கிருந்து அதுக்குதான் நம்ம என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, ஹரே நாம கிருஷ்ண மந்திரம் ஏன் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, எல்லா புராணங்களையும் சொல்லியிருக்கு, 18 புராணங்களையும் சொல்லியிருக்கு. அதே பாத்தீங்கன்னா அது கூட விளக்கம் கூட நான் கொடுக்குறேன். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஏன் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, அந்த சப்தம் அந்த சப்தத்துல தான் அந்த வேதங்களை ஃபுல்லா நம்ம காற்றுல பரவி இருக்கு. அது நம்ம சொல்ல நாம அந்த காற்றை சுவாசிக்க நமக்கு பாத்தீங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் நம்ம உடம்புல இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு கிளியர் ஆகும் அதுல உள்ளது. அதுதான் ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றது அவ்வளவு பெரிய விஷயம். பக்கத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் அதனால பலனடைதான் நம்ம அது சொல்றோம். அதுதான் சப்த ரிஷிகளோட அவங்களுடைய இதான் வேதங்கள்ல இருந்து காற்று, அதுதான் அவங்கள சப்த ரிஷின்னு நம்ம சொல்றோம். அதை எடுத்து மகரிஷி. நாரதர் பிரபுஜி. ஆமா அதாவது அந்த ரிஷிகளை மொத்தம் பாத்தீங்கன்னா 21 பேர் இருக்காங்க. அந்த சப்த ரிஷிகளை மொத்தம் பாத்தீங்கன்னா, அதே மகரிஷிகள்ல ஏகப்பட்ட பேர், பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா டோட்டலா நிறைய சொல்லலாம், சப்த ரிஷிகளை நிறைய சொல்லலாம். அது அவங்க அதாவது முக்கியமா 21 பேர் தான். ஆனா மகரிஷிகள் ஏகப்பட்ட பேர், நிறைய பேர் சொல்றாங்க. சோ வேதங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க பிரஜாபதிகள் 7 பேர். நாம இப்ப வசிஷ்டர் பத்தி வருவோம், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ரொம்ப டீப்பா போனா நிறைய பேச வேண்டியிருக்கும் அது.
ஸோ இப்போ நம்ம வரிசர் பார்த்தீங்கன்னா அவருடைய லைஃப்பை பார்த்தா தான் நமக்கு வந்து வியாசரை பத்தி நமக்கு கிளியரா இது நம்மளுடைய பிரம்மதேவரை பத்தி பீஷ்மரை பத்தி சொல்ல முடியும், பிதாமகரை பத்தி பேச முடியும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் விசிலர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா அருந்ததின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி இருக்காங்க. அதுதான் அவருடைய மனைவி. அது யாராவது தெரியுமா உங்களுக்கு? அருந்ததி பத்தி யாராவது தெரியுமா? சொல்ல முடியுமா? அருந்ததி வந்து வானத்துல நட்சத்திரமா இருக்கிறாங்கல்ல பிரபு, ஓகே அவரோட ஓகே அவரை வசிஷ்டரின் கல்யாணம் ஒய்ஃப் பண்ணும்போது அருந்ததி, கல்யாணம் அருந்ததிக்கும் ஒரு வசிஷ்டருக்கும் பிறந்தவங்க திருமணத்துல தானே. வந்து ஒவ்வொரு திருமணத்திலயும் மணமகன் வந்து மணமகளுக்கு வந்து காட்டுவான், அம்மி மிதிச்சு அருந்ததி அதெல்லாம் பாருங்க. அருந்ததி பாக்குறதுன்னு ஸ்டார் இருக்கு. ஆயிட்டாங்க, அது வேற. அருந்ததி வசிஷ்டரோட ஒய்ஃப். கருப்பு கரைச்சி அம்மை மிதித்து அருந்ததி பார்க்கணும்ட்டு ஒரு மேரேஜ்ல சொல்லுவாங்க. ஏன் அது அது வந்து சொல்றாங்க? நீங்க அது சொல்றது மூணு இதெல்லாம் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அது சொல்றாங்க அது காரணம்? 3 தேவர்களும் அவகிட்ட தேவர்களை வந்துட்டு வச்சு போய் அவளை பார்க்கணும்னு போனப்போ அவ 3 பேரையும் குழந்தையாக்கி பால் கொடுத்ததுனால அவருக்கு வந்து அருந்ததி வந்துட்டு எல்லாரோட அம்மா அப்படி ஆயிடுறாங்க, ஓ அம்மாவோட சரி ஸ்தானம் ஆயிடுறாங்க. நட்சத்திரத்தின் தாய். அடுத்து வந்து கற்பு கரசி நட்புலத்துறதுனால நட்சத்திரமாக கரசி திருமணம் போல அப்படிங்கறதுல பார்க்க சொல்லுவாங்க. சரி. குருவனை இப்போ போல இவங்களும் ஒரு நட்சத்திரமாக திகழ்கிறார். இப்ப ஓகே அருந்ததிக்கும் வசிஷ்டருக்கும் பிறந்தவ தான் பீஷ்மரா சார்? நான் பீஷ்மரோட சொல்றேன் அம்மா அப்பா யாரு? இல்ல நான் சொல்றேன் இருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வர்ஷிஷ்டர் வந்து மனைவி வந்து அருந்ததின்னு சொல்லிட்டோம். அருந்ததி பத்தி ஒரு சின்ன ஸ்டோரி சின்னதா சொல்றேன். அது பெருசா சொல்றேன், நிறைய போலாம். அது அவங்களோட ஸ்டோரியை வந்து அருந்ததி வேற யாரும் இல்ல, அது பிரம்மாவுடைய மகள் தான் அவங்க. அதாவது பிரம்மாவுக்கு எத்தனை பசங்க இருக்கான்னு போனா அது கணக்கில் அடங்காதது. இந்த பிரஜாபதிகள் எல்லாமே பிரம்மா மூலியமா அவங்க மகரிஷி மூலியமா தான் பிறந்தவங்க தான். அதுல பிறந்தவங்க தான் வந்து யாரு இவங்க அருந்ததி. சோ என்னடா அது அருந்ததி அதாவது பிரம்மாவுடைய பிள்ளைகளும் வசிஷ்டர் வராரு, இவங்களும் வந்து மகளா வராங்க. எப்படி இது திருமணம் பண்றாங்க? இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு பாத்தீங்களா வேதங்கள்ல. சோ அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் அந்த அம்மா பிறந்த உடனேயே பாத்தீங்கன்னா பிரம்ம தேவரே வந்து அந்த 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 மாதாஜியோட அழகை பார்த்து பிரமிச்சு போயிட்டார். யாரு? பிரம்மாவே அப்படியே அசந்து போறாரு அவரு. அவர் மட்டும் இல்ல, அவர் கூட சகோதரர் இருக்கிறாங்களே, அதாவது பாத்தீங்கன்னா 7 பெரிய பெருமுனிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களும் வந்து அவங்க அழகை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போறாங்க. அவ்வளவு அழகுன்ட்டு. இது அவங்க எல்லாம் பார்த்த உடனே காம கண்ணோடு பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய கூட பிறந்தவங்க தன்னுடைய பெத்தவரே வந்து நம்மள இந்த மாதிரி கண்ணோட்டத்தை பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மனம் உருந்தி அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணி தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து அப்புறம் பகவான் அவளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. உனக்கு என்னம்மா பிரச்சனை, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து பகவான் சொல்றாங்க, அருந்ததி சொல்றாங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தாயார் என்னோட தந்தையாரும் சரி, என்னுடைய கூட உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து இந்த கண்ணோட்டத்திலே என்னை பாக்குறாங்களே, எனக்கு என்னுடைய அழகு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது ஒரு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு உடனே பகவான் என்ன சொல்றாரு, சரி அதுக்கு நீயே ஒரு விளக்கத்தை கொடு அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா அவருடைய திருவிளையாடல் தான் இது. அதனால அவர் என்ன சொல்றாரு, அருந்ததி நீயே சொல்லு, அது காரணம் அதுக்கு ஒரு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ உடனே சொல்றாங்க, இந்த காமம் தானே எல்லாருக்குமே மூத்ததா இருக்கு, அந்த காமத்தை அடக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து அது நீயே சொல்லு, உனக்குதான் தெரியும்ல, நீயே சொல்லு அப்படின்னு. நான் அதை அனுபவிச்சனால சொல்றேன். பிறந்த உடனே யாருக்குமே காமம் வரக்கூடாது, அதுக்குன்னு ஒரு பருவம் வைக்கணும், அந்த பருவத்துல பிறகுதான் காமமே உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி கேட்கறாங்க. சொன்ன உடனே இது நல்ல ஐடியா, ஏன்னா இது நல்ல ஒரு வரம் இது, அதனால அந்த வரத்தை நான் கொடுக்குறேன். அப்போ எல்லா ஜீவராசிகளும் வந்து பிறந்த உடனே காமத்துல பிறக்க கூடாதுன்றனால என்ன பண்றாரு, அதுல வந்து ஒரு பருவம் வந்த பிறகுதான் எல்லாருக்கும் காமம் உருவாகணும் அப்படின்றத அந்த அருந்ததி அந்த அந்த வரத்தை வாங்குறாங்க. வந்த பிறகு அதுலதான் அந்த மானிடர்களும் சரி எந்த உயிரினங்களும் சரி பிறந்த உடனே காமத்தை கொண்டு வராது, ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த பிறகு வரும் அப்படின்றதான் அருந்ததியுடைய விதம். அதுக்கப்புறமா அருந்ததி என்ன பண்றாங்க, இவரு வர்ஷிஷ்டர் அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அண்ணன் அக்கா தம்பி அண்ணன் தம்பி இந்த மாதிரி ஒரு உறவுகள்லாம் வந்து அப்பதான் பிரிக்க ஆரம்பிச்சது. இதுதான் வந்து முதல்ல வந்து இந்த யுகத்துல ஆரம்பிக்கும் போது அந்த நிலைமையில உள்ள சூழ்நிலை. இது வேதங்களை ரிக் வேதங்கள்ல ரொம்ப அழகா இதை பத்தி சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ அருந்ததி அதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அருந்ததி பத்தி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அதனாலதான் வந்து
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து கற்புக்கரசி. எந்த ஒரு யாருமே அருந்ததிய நாம போய் பார்த்துட்டோம்னா, அந்த கணவரோ, மனைவிமாரோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வேற ஆணையோ மனைவி வந்து வேற ஆணை கூட பார்த்தா கூட சரி, தன்னுடைய சகோதரனா பார்ப்பாங்க. அந்த காலகட்டம். ஏன்னா அருந்ததிய நாம யாரெல்லாம் நாம பிரார்த்தனை பண்ணி அவங்கள பார்க்கிறோமோ, எந்த ஒரு மானிடரும் வந்து பண்ண தந்தையாரோ, சகோதர ஸ்தானத்துல தான் வந்து பார்க்க வேண்டிய சொல்லுவோம். அதே வந்து கணவர்மார் வந்து திருமணம் ஆவறதுக்கு முன்னாடி அருந்ததிய நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா, சகோதரியாவும், தாயாவும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு வரம். அந்த மாரி வரம். அதுதான் அருந்ததி ஒரு ஸ்டாரா. இன்னும் நெறைய அருந்ததி பத்தி நெறைய சொல்லிட்டே போலாம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம வசிஷ்டர் பத்தி வருவோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஏன் வசிஷ்டர் பத்தி நான் இங்க சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு பர்வத அதாவது ஒரு நதிக்கரை ஓரமா ஒரு குடில் அமைச்சு அருந்ததியும் இவங்களும் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப பூலோகத்துல. வாழ்ந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அவருக்கு அந்த அந்த குடியில வரவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா, காமதேனு பசு வந்து அவர் வந்து வச்சிட்டு இருந்தாரு. அந்த பசுக்கள் மூலியமா வர பாலை வந்து எல்லாருக்கும் வரவங்க குடிலுக்கு வரவங்க எல்லாருக்குமே வந்து விநியோகம் பண்றதுல ரொம்ப இதா இருந்தாங்க. சோ அந்த சூழ்நிலை இருக்கும்போது பாத்தீங்கன்னா, வசுக்கள் அதாவது 8 அஷ்ட வசுக்கள்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அஷ்ட வசுக்கள்? ஹரே கிருஷ்ணா. கேள்விப்பட்டிருக்கோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த அஷ்ட வசுக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க மனைவிமார் மூலமா அவங்க தேவர்கள் அவங்க. அங்க தேவலோகத்துல இந்திரலோகத்திலிருந்து கீழ வராங்க. கீழ வந்த உடனே பார்த்த உடனே இந்த காமதேவனை பார்த்தோன்னே ரொம்ப அழகா இருக்கு இந்த பசுக்கள். பார்த்த உடனே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பிரிதிவரதன் சொல்லிட்டு மொத்தம் 8 வசுக்கள்ல வந்து பிரிதிவரதன் ஒரு வசுக்கள் இருக்காரு. சோ அவரு மனைவி என்ன பண்றாங்க, இந்த பசு இந்த காமதேவனை நம்ம இந்திரலோகத்துக்கு கொண்டு போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, இங்க பூலோகத்துல இருக்கிறது இது சரியில்ல. நம்ம எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு. அப்போ இருக்கிற 7 வசுக்கள் மனைவிமாரும் என்ன சொல்றாங்க, இதனால இத கொண்டும் போனா, வசிஷ்டர் நம்ம சாபம் விட்டார்ன்னா, நம்ம கணவர்மார்களுக்கு சிக்கலாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7 பேரும் அவங்க என்ன சொல்றாங்க, வேண்டாம். இது எடுத்தும் போ வேண்டாம். இது தப்பு. அவருக்கு தெரிஞ்சதுன்னா, அவர் சாபிச்சுருவாரு. வேண்டாம் அப்படின்னு. இல்ல ஆனா வந்து பிரிதிவர்தனோட மனைவி மட்டும் என்ன சொல்றாங்க, இல்ல நம்ம கொண்டும் போலாம் அப்படின்னு. அவரும் என்ன பண்றாரு, மனைவி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பசுவை கொண்டும் போறாரு. ஆனா அந்த பசு கொண்டும் போகும்போது மட்டும் இல்லாம, இவங்க 7 பேரும் கூட வந்து ஹெல்ப் பண்றாங்க. அதுக்கு எடுத்தும் போறதுக்கு. அது பசுவை கொண்டும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் இவங்க எடுத்துன்னு எங்க இந்திரலோகம் போயிடுறாங்க. இவங்க 8 பேரும் சேர்ந்து. அப்புறம் வந்து கீழ இவரு என்ன பண்ண வசிஷ்டர் வெளிய வந்து பார்க்குறாரு. வெளிய வந்து பார்த்தா பசுக்க காணோம். என்னடா காமதேவன காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல அவருடைய ஞானத்துல பார்க்குறாரு. பார்த்தா இது மாரி 8 வஸ்துக்கள் எடுத்துன்னு போயிட்டாங்களே, அஷ்ட வஸ்துக்கள் எடுத்துன்னு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள சபிக்கிறார். சபிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவரு சாபம் விட்டுறாரு. சாபம் விட்ட உடனே இத தெரிஞ்ச உடனே 8 வசுக்கள் கீழ ஓடியாடுறாங்க. வந்த உடனே அவர்ட்ட கேட்கறாங்க, "ஐயா நாங்க தெரியாம செஞ்சுட்டோம், அறியாமல செஞ்சுட்டோம். இதுக்கு ஏதாவது விமோசனம் இருக்கா?" அப்படின்னு. அப்போ உடனே சொல்றாங்க, "அதாவது உங்க 7 பேருக்கும் நீங்க தவறு செய்யல. உங்க மனைவிமார்கள் வந்து அது தவறுன்னு சுட்டி காட்டுனாங்க. நீங்க ஒதுங்கிட்டீங்க. ஆனா பிரஜோதன் அவர் மனைவி மட்டும் அவங்க கேட்கல. அதனால ஸ்பெஷல் அவங்களுக்கு மட்டும் தான் இந்த சாபம் வரும். உங்களுக்கு 7 பேருமே வந்து நீங்க பிறந்த உடனே இறந்துட்டு நீங்க இந்திரலோகம் போயிடுவீங்க. தேவர்கள் ஆயிடுவீங்க. ஆனா வந்து பிரிதிவர்தன் மட்டும் பார்த்தீங்கன்னா, அவரு வந்து அதாவது இந்த உலகத்துல பிறந்து ஒரு நல்ல அதாவது வழிகாட்டியா இருப்பாரு. நல்ல ஒரு வழிகாட்டியா இருப்பாரு. நெறைய விஷயங்கள்ல அவர் மூலியமா இந்த மக்கள் எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு அந்த சாப விமோசனம் குடுக்குறாரு. சோ அந்த மாரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இந்த 8 வசுக்கள் என்ன பண்றாங்க, என்னடா நமக்கு இது எப்படி நாம சீக்கிரமா இறந்து சீக்கிரம் இறக்கணும் இல்லையா? பிறந்து இறக்கணும் இல்லையா? இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணும்போது கங்கா தாயை அணுகுறாங்க. கங்கைய அணுகுறாங்க. கங்கா அம்மாவ அணுகுன உடனே கங்கா அம்மா சொல்றாங்க, "சரி அதுக்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரம் வரும்போது நான் உங்கள நான் அந்த விமோசனம் பண்றதுக்கு நான் உங்களுக்கு இது பண்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு கங்கா தேவி ஒத்துக்குறாங்க. சொன்ன பிறகு கங்காவுக்கு வந்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து இந்த 8 பேரையும் நான் பெத்தெடுக்கணும் இல்லையா? அது என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது, அப்போ சாத்தனு மகாராஜா அங்க வராரு. அவரு இந்த பிக்சர்ல வராரு. சோ இங்க வந்து நான் நெறைய சொல்லலாம். அதாவது உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அது கொஞ்சம் ஷார்ட்டா சொல்றதுக்காக சொல்றேன். அந்த இடத்துல சாந்தனு வராரு. சாந்தனு மகாராஜா வந்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இல்லைங்களா? சோ பாண்டவர்களோட தாத்தா அவரு. அதாவது பாட்டனார் வழியில வரவரு. சோ அவரு சாத்தனு வந்த பிறகு அப்புறம் கங்கா தேவிகிட்ட கேட்கிறாரு. "சரி நீ ரொம்ப அழகா இருக்க. நான் உன்னை திருமணம் பண்ணிக்கலாமா?" அப்படின்னு கேட்ட உடனே சரி ஓகே பண்ணிக்கலாம். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு அப்படின்னு. "என்ன நிபந்தனை?" அப்படின்னா, "நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் செயல்படுவேன். ஆனா உனக்கு நல்ல மனைவியா இருப்பேன்.
ஆனா வந்து எனக்கு வந்து நான் என்னுடைய இது ஒரு சில விஷயங்கள்ல நீங்க என்ன எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் விஷயமா ரொம்ப டீப்பா உள்ள இறங்கக்கூடாது அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கும் வந்து சாத்துனு மகாராஜா என்ன பண்றாரு, சரி ஓகே பரவாயில்ல, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு நதிக்கரை ஓரமா, அதாவது கங்கை நதி ஓரமா அவங்க வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க, வாழ்க்கை வாழ்றாங்க. அப்போ முதல் குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய கொண்டு போய் என்ன பண்றாங்க, கங்கையில போட்டுறாங்க. தண்ணியில தூக்கி ஆத்துல போட்டு வந்துடுறாங்க அந்த பிறந்த குழந்தைய. அதுக்கப்புறமா இதே மாரி சாத்தனூர் என்ன பண்றாரு, என்னடா இது பிறந்த குழந்தையெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு வராங்களேன்னு சொல்லிட்டு 6 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு, 4 ஆச்சு, 6 ஆச்சு, 7 ஆச்சு, 7வது குழந்தைகளும் தண்ணியில போட்டு வந்துட்டாளேவோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி இது 8வது குழந்தையா பிறக்குது. 8வது குழந்தை பிறந்த உடனே இவர் என்ன பண்றாங்க, திரும்பவும் எடுத்துன்னு போய் போட போறாங்க. அப்போ உடனே டக்குன்னு கேட்கிறாரு சாத்தனூர். நீ 7 குழந்தைய இப்ப இப்ப அது திரும்பி தண்ணீல போட்டு வந்துட்ட. ஆனா வந்து இது இது பாவம் இல்லையா? இந்த செயலை நீ செய்யக்கூடாது இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு, இத நான் இது பண்ணக்கூடாதுன்னு கேட்கிறாரு. அப்போ உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இத நான் ஏற்கனவே உங்ககிட்ட நானு அந்த டிமாண்ட் கேட்டுட்டு தான் நான் உங்களுக்கு இந்த முடிவே எடுத்தேன் நானு. இப்ப நீங்க கேட்டுட்டீங்க. அதனால வந்து இதோட நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அதாவது இனிமேல் இத நான் உங்க விஷயத்துல தலையிட மாட்டேன். என் விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது. ஆனா இந்த குழந்தைய நான் கொல்ல மாட்டேன். இந்த குழந்தைய நான் நல்லா வளர்த்து உங்களுக்கு ஒரு வாலிப பருவத்துல வந்த பிறகு இந்த குழந்தைய நான் உங்களுக்கு ஒப்படைப்பேன். அதுவரைக்கும் இந்த குழந்தைய நான் உங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவர் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அவரு மறைஞ்சிடுறாங்க. கங்கா தேவி அவர கொண்டு போயிட்டு அவங்க வந்து வளர்க்கறதுக்கு அது நதியில கொண்டு போய் வளர்க்க ஒரு நிமிஷம் இருங்க. கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் பார்த்தா அவர் தான் வந்து நம்ம பிரம்மதேவ், அதாவது சாரி நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மரா அவர் வராரு. சோ இவருடைய ஸ்டோரி அது. அத பாத்தீங்கன்னா இதுல வந்து ரொம்ப விசேஷமான என்னன்னா பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஏன் வந்து இந்த அந்த அம்பு படுக்கையில படுக்கிறாரு, அதுக்கு காரணம் தெரியுமா? அவருக்கு வந்து உத்தராயணத்துக்காக சாப்பிட்டாரு இல்லைங்களா? உத்தராயண வரணுத்துக்காக அந்த காத்துட்டு ரத்தம் இருக்காரு. எல்லாம் வெளியில போனாதான் என்னுடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முள் படுக்கல அந்த இல்ல ரத்தம் எல்லாம் போகுது. அவருக்கு சாபம் உண்டு. பீஷ்மருக்கு ஒரு சாபம் இருக்கு. அதுலயாக்கும் அவர் வம்பு படுக்கையில் வந்திருக்காரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா அதாவது பிரபுஜி. அவர் வந்து அதாவது இவரு பீஷ்மர் வந்து யுதிஷ்டர் பாத்தீங்கன்னா வந்து அரசரா உட்கார்ந்த பிறகுதான் உயிரோடன்றது அவருக்கு நல்லவர்கிட்ட கொடுக்கணும் அந்த அரசாட்சிய அப்படின்றதுனாலையும் அது ஒரு அவர் காரணம். என்னைக்குமே அரச வாங்கிக்க மாட்டார் பீஷ்மர். பீஷ்மர் வாங்க மாட்டாரு அவரு. மாதாஜி யுதிஷ்டர் வந்து ராஜா வந்து உட்கார்ந்த பிறகுதான் உயிரோடன்றது அவருக்கு ஒரு கோரிக்கை இருந்தது. இல்ல யுதிஷ்டருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல. ஆக்சுவலா சரி பீஷ்மர் மாஸ்டர், எதுக்கு சரி அம்பு படுக்கையில படுத்தார் அதுதான் கேள்வி. அதுதான் கேள்வி கேட்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அதாவது கங்காதாவி கூட இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தவறு செஞ்சிடறாரு. என்ன தவறுன்னு பாத்தீங்கன்னா, எப்படி பரீட்சித்து மகாராஜா பாம்பை வந்து கொன்னாரோ, பாம்பை வந்து கொன்னல, இறந்து போன பாம்பை தூக்கி அந்த அந்த அந்தணர் மேல போட்டு போனதால அவருக்கு வந்து அந்த அந்த வரங்க வந்து அந்த இது கிடைச்சது. அதுக்கப்புறமா தான் நம்ம பாகவதமே நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் அந்த சூழ்நிலை வந்தது. சோ அது மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு, அதாவது அதாவது நாகராஜனை வந்து அவரு ஒரு பெரிய நாகராஜ் அவரு. அந்த நாகராஜை இவர் கொன்னுடுறாரு. தெரியாம தான் கொன்னுறாரு. தெரிஞ்சு கொன்னல, தெரியாம அம்பு விட்டு கொன்னுறாரு. கொன்ன பிறகு அந்த நாகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, நீ கண்டிப்பா நான் எப்படி என் உடம்புல வந்து வில்லெல்லாம் அம்பு பட்டு நான் இறந்தனோ, அதே மாரி நீ இறக்கும் தருவாயிலே கண்டிப்பா அம்பு படுக்கையில ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுருது அந்த நாகவஸ்து. அது மாரி பண்ணனால தான் அந்த இதுல தான் கந்தர்வர்கள். அந்த கந்தவர்கள் கந்தர்வர்களோட சாபம் வாங்கிட்டார் அவர். அது அந்த இதுல வாங்குனால தான் வந்து கடைசியில வந்து இது விளைகிறார். ஏன்னா வந்து ஒரு வேதங்கள், அதாவது வேதங்கள்ல ரொம்ப கட்டமைப்பு. ஒரு விஷயத்துக்கும் ஒரு நிறைய ஸ்டோரி சொல்லலாம். அது சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்டது இருக்கு நம்மளுடைய வேதங்கள்ல. நம்ம ஒரு நிமிஷம். நிறைய விஷயங்கள்ல வந்து எங்க வீட்டுல கொஞ்சம் விசேஷம் பண்றாங்க. அதனாலதான் கொஞ்சம் சவுண்டா இருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். சரி நம்ம இதுக்குள்ள வந்துருவோம். அதாவது பீஷ்மரை பத்தி நம்ம இனி வந்து கிளாஸ்ல என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த ஃபர்ஸ்ட் இதை படிங்களா பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கோஸ்வாமி கூறினார், குருட்சேத்திர போர்க்களத்தில் அநேக பிரஜைகளை கொன்று விட்டதாக எண்ணி அச்சமடைந்த யுதிஷ்ட மகாராஜன்
படுகொலை நிகழ்ந்த இடத்திற்கு சென்றார். அங்கு பீஷ்ம தேவர் ஓர் அம்பு படுக்கையில் படுத்தவாறு உயிரை விடும் நிலையில் இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது சூர கோசாமி கூறினார், குருஷேத்திர போர்க்களத்தில் அநேக பிரஜிதிகள், அதாவது பாத்தீங்கன்னா கொன்று விட்டதை எண்ணி அச்சமடைந்து யுதிஷ்ட மகாராஜா படுகொலை நிகழ்ந்த இடத்திற்கு சென்றார். அங்கு பீஷ்ம தேவர் ஒரு அம்பு படுக்கையில் படுத்தவாறு உயிருடன் நிலையில் இருந்தார். அதாவது பாத்தீங்கன்னா அவர் வந்து அப்போ வந்து அவர் சாகா வரம் தானே பட்டிருக்காரு. ஏன்னா அவர் நினைச்சாதான் உயிர் விட முடியும். யாரு? பிரம்மா வந்து பீஷ்மர் வந்து அவர் நினைச்சாதான் உயிரை விட முடியும். அந்த அளவுக்கு அந்த வரம் பெற்றிருக்காரு. ஏன் அந்த மாதிரி வரம் பெற்றிருக்காரு அப்படின்றத அது ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா? எதுக்காக அந்த மாதிரி வரம் பெற்றிருக்காரு? ஏன் அந்த அம்பு படுக்கையிலே படுத்துட்டு இருக்கணும்? இப்ப நம்ம அதோட சாபத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த சாபத்தினால்தான் வந்து அவர் படுத்துட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லிட்டோம். எதுக்காக அவர் வெயிட் பண்ணணும்? அந்த அளவுக்கு ஏன் வெயிட் பண்ணணும்? அவரு ஏன்னா அவரு உத்தராயணம் வர்றதுக்காக காத்துட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட், இன்னொரு பாயிண்ட் இருக்கு. 3 பாயிண்ட் சொல்லலாம். உத்தராயண வரத்துக்கு காத்துட்டு இருக்காரு. அது வந்து நம்ம எல்லாரும் அந்த மாதிரி இருக்கணும்ன்றக்காக நம்ம உதாரணமா எடுத்துக்கிறோம். அது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். அது நிறைய சொல்லலாம். பிரபுஜி அவங்க வந்து அந்த இதுல அவங்களோட அம்மாவுக்கு வந்து அவங்க அப்பாவை வந்து இது பண்ணி வைக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன் நானு, நீ வந்து எப்ப சாகும் வரம் கேக்குறியோ அப்பதான் நீ இறப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு சகஸ்ரநாம சொல்றதுக்காக கூட இருக்கலாம் இல்லைங்க? இருக்கலாம். அதாவது காரணங்கள் நிறைய இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள்ல இது ஒரு ரிக்கு வேதத்தில் ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. இது பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சம்பிரதாயம் இருக்கு. ஒரு சம்பிரதாயம் நம்ம படிச்சிருக்கோம். 4 சம்பிரதாயம் இருக்குங்களே. அந்தந்த சம்பிரதாயத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ மாதாஜி சொன்னாங்கல்ல சம்பிரதாயம், அது வந்து இவங்க வந்து இந்த வேதங்களை சொல்றதுக்காக இது பாராயணம் பண்றதுக்காக அவர் உயிரோட இருக்காரு. அப்புறம் உத்தராயணம் வர்றதுக்காக உயிரோட இருக்காரு. இப்படி எல்லாம் ஒரு சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்றாங்க. ஆனா அவர் வந்து இந்த பாம்பு கொண்டதுனாலதான், வில்லு விட்டு பாம்பு கொண்டதுனாலதான் அந்த படுக்கையில இருந்தாருன்றது இது முன்னாடி அவருடைய சாபம் ஒண்ணு. 2வது வந்து வசிஷ்டர் வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த 8 வசுக்கள்ல 7வது 8வது வசுக்கள் வந்து பிரபஞ்சன் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன்னை மனைவியை கேட்டதனால வந்து உனக்கு வந்து அது கேட்டதுனால்தான். ஆனா நீயா சுயமா எடுக்கல, அவங்க சொன்னதுனால்தான் நீ எடுக்கிற. அதனால உனக்கு முன்னுரிமை தருகிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து இறக்கும் தருவாயில வந்து நீ நினைச்சா மட்டும்தான் உயிரிட முடியும் அப்படின்றத அங்க வசிஷ்டர் வந்து சாபம் கொடுத்ததுல அது விமோசனத்தையும் கொடுக்குறாரு. அங்க இது நாராயணன் மூலியமா தான் இது வந்து நம்ம அந்த இது நடக்குது. இந்த இது நடக்குது. அது மூலம் புரிஞ்சுக்க. அதுக்காக தான் வந்து அவரு சாகாவரம் பெற்றிருக்காரு. இது வந்து உத்தராயணம் சொல்றது ஒரு சம்பிரதாயத்துல அதை ஃபாலோ பண்றாங்க. ஒரு சில பிராணாயம், அதாவது அவரை பத்தி அதாவது ஹரிநாமத்தை சொல்றதுக்காக அவர் அந்த இடத்துல படுத்துட்டு இருக்காரு. அப்புறம் இன்னொன்னு இதுல வந்து இதே மகாபாரதத்துல இதுல வந்து நம்ம பாகவத்துல என்ன சொல்ல வராங்க பாத்தீங்கன்னா, அதாவது பாகவத்துல என்ன சொல்ல வராங்க, பாகவத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது யுதிஷ்டர் மகாராஜா அவரோட எல்லாம் கொண்டு முடிஞ்ச பிறகு அவர் ராஜா மகாராஜா சக்கரவர்த்தியா தேர்ந்தெடுத்த பிறகு அவரு அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுல இங்க பாகவதத்திலையும், அதாவது பகவத்கீதையிலையும் சொல்லப்படுது. பகவத்கீதையில மகாபாரதத்திலையும் சொல்லப்படுது. சோ இதுல இருந்தே சொல்லப்படுது. ஆனா வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து மகாபாரதத்துல என்ன சொல்றதோ இப்ப நம்ம அதுதான் எடுத்துக்க முடியும். ஏன்னா அதுல இருந்து தானே பகவத்கீதை நம்ம அதை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். பாகவதமும் அதுல இருந்து தான் சார்ந்து வந்து இருக்கு. ஏன்னா ஒரு வேதங்கள்ல ரிக்கி வேதங்கள்ல ஸ்ரீ ஹாமதன்சி ஒரு வேதங்களையும் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஆனா ரிக்கி வேதம் தான் வந்து நம்ம நிறைய உதாரணங்கள் வந்து நம்ம சொல்லலாம். அது நிறைய விஷயம் எடுத்து கொண்டு போகலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மகாராஜா வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து அந்த இடத்துல வராரு. எப்படி வராருன்றத நாம ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம பார்ப்போம். அதை ஹரே கிருஷ்ணா. 2வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவரது சகோதரர்கள் அனைவரும் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு முதல் தரமான குதிரைகளால் இழுக்கப்பட்ட அழகிய ரதங்களில் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். பாண்டவர்களின் புரோகிதரான தவும்யரை போன்ற ரிஷிகளும் வியாசரும் மற்றவர்களும் அவர்களுடன் இருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா சகோதரர்கள்னா யாருன்னு பாருங்க. ஏதோ நம்ம பஞ்ச பாண்டவர்கள் எல்லாமே நல்லா அலங்கரிக்கப்பட்டு, ஏன்னா வந்து அந்த மாதிரி மகிழ்ச்சியா வரணும் அப்படின்ற எதிர்பார்க்கிறார். யாரு? பகவான் கிருஷ்ணர் வந்து
நம்ம வந்து ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மர் வந்து அந்த அவர் இறக்கும் தருவாயில இருக்காரு. இப்போ அவர் ஒரு உயிரோடறதுக்கு ரெடியா இருக்காரு இந்த நேரத்துல. ஏன்னா அங்க வந்து யுதிஷ்டர் வந்து சக்கரவர்த்தியா ஆயிட்டாரு. ஆகனால வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஹாப்பினஸ் ஆகணும். யாரு பீஷ்மர் வந்து ரொம்ப சந்தோஷம் அடையணும். அதுக்காகவே இவங்க என்ன நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டு ரொம்ப கிராண்டா வாங்க, அப்பதான் வந்து அதை பார்த்த உடனே அவர் இது பண்ணணும் அப்படின்றாரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாண்டவர்களோட புரோகிதரான அவரை பத்தி யாராவது சொல்ல முடியுமா? அவர் யாரு, எந்த இதுல வராரு அப்படின்றது தெரியும், சொல்ல முடியுமா? ஏன்னா ஒரு ஒரு நம்ம பாகவதத்துல ஒரு பேர் சொல்றோம் பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்களுடைய லைஃப் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய லீலையை நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன் இந்த இடத்துல பர்டிகுலரா வைக்கிறாங்க, அவங்க யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இவர் தமையர்னு சொல்றாங்களே, அவர் யாரு? இங்க அழகா சொல்லிட்டாங்க, பாண்டவர் புரோகிதர்னு இங்கே கொடுத்துட்டாங்க. அவரை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா, விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. தெரியல. அவ்வளவுதான், நான் கேட்டதே இல்ல. கேக்குறேன். ஆமா, ஓகே. இவர் வந்து வேற யாரும் இல்ல. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களுக்கு குரு தான் இவரும். குருன்னா எப்படின்னா ஒரு அந்தனர். இப்ப நாம வந்து பீஷ்மர் தான் நம்ம குருன்னு சொல்லுவோம். யாரு, சாரி, துரோணாச்சாரியர் தான் குருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேதங்கள்ல சொல்லி கொடுக்குது, அது பாடசாலை வச்சு வில் வித்து இதெல்லாம் கத்து கொடுத்தனால அவர் குருதேவரா அவங்க ஏத்திருக்காங்க. ஆனா அவங்க எப்பவுமே வந்து ஒரு பரம்பரை வருவாங்க. அதாவது எல்லா பரம்பரையிலையும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து சூரிய வம்ச பரம்பரைன்னு சொல்லுவாங்க, சந்திரவம்ச பரம்பரைன்னு சொல்லுவாங்க, சிவ பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பரம்பரையில வரவங்க வந்து பாண்டவருடைய பரம்பரையில வந்து இவர் வந்து அந்தனரா வராங்க, அதாவது குருவா வராரு. இந்த குரு எப்படின்னா பாண்டவர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது ராஜசுகி நடக்கும் போதும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க திரௌபதி கல்யாணம் திருமணம் ஆகும் போதும் சரி, இவர் தான் முன்ன நின்று பண்ணவர். இந்த குருக்கள் தான் வந்து முன்ன நின்று பண்ணாரு. ஏன்னா இவரும் வந்து அதாவது ரொம்ப முக்கியமான ரிஷிகளையும் வந்து இவரும் ஒரு பெரிய ரிஷி. அதாவது பாண்டவர்களுக்கு எல்லா வகையிலும் வந்து இவர் தான் வந்து குருவா இருக்காரு. குருவா இருந்து ஆலோசனை பண்றதுல எல்லா விஷயத்திலையும் இவர் தான் முன்னோடியா இருக்காரு. இதை பத்தி பாகவதத்துல ரொம்ப பிரபுபாதா வந்து ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. நாம பாகவதம் மட்டும் கேட்கிறோமே தவிர, ஒரு நிமிஷம், சத்தம் போடாம இருங்கப்பா. பாகவதத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாம அதுதான் படிக்கணும். நாம பாகவதம் கேட்டா மட்டும் பத்தாது, அதுல உள்ள சாராம்சம் என்ன, அதுல உள்ள அதாவது யார் என்னென்ன பண்றாங்க அப்படின்றது நாம கிளியரா தெரிஞ்சுக்கணும், அவரை பத்தி படிக்கணும். சோ இவர் வந்து அவங்களுடைய குரு, அதாவது குருன்னா அதாவது ஆச்சாரி. அவங்களுடைய அதாவது எல்லா காரியங்களும், ஈம காரியங்களும் சரி, நல்ல காரியங்களும் சரி, எல்லாம் முன்னின்று செய்யறவர் இவர் தான். திரௌபதிக்கு திருமணம் பண்ணி வச்சதும் சரி, ராகசுகி யாகத்தும் பண்ணதும் சரி, அதே மாதிரி இவங்க வந்து வனவாசம் போறாங்க பாத்தீங்களா, பாண்டவர்கள் வனவாசம் போகும்போது அதுக்குள்ள சூஸ்திரம் எல்லாமே சொல்லி கொடுத்ததுக்கு பகவான் மூலியமா சொல்லி கொடுத்ததே வந்து இவர் தான். இவர் என்ன பண்றாங்க, அந்த விராட்டுக்கு அந்த வேற ஒரு ஊர்ல போயிட்டு இவங்க வந்து எல்லாம் ஒரு மாறு இடத்துல போயிட்டு எல்லாம் மறைஞ்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த வனவாசம் போன இடத்துல. அந்த இடத்துல வந்து மூல காரணமே வந்து இவர் தான், இவருடைய புரோகிதர். இந்த பிராமணோட பங்கு அதிகமா இருந்ததுன்னு புரிஞ்சுக்கலாம். சோ இப்போ வியாசர் வர்றாரு. வியாசர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வியாசரை பத்தி யாருன்றது, அவர் என்ன தெரியும் இல்லைங்களா? வியாசரை பத்தி ஒரு சில விஷயங்கள் யாராவது சொல்ல முடியுமா, முக்கியமான பாயிண்டா சொல்ல முடியுமா? பிரபுஜி, அந்த பாண்டவர்களுடைய அந்த சபையிலுடைய குரு யாரு பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வியாசர் வந்து கிருஷ்ணருடைய யாகத்தை ஏற்றவர். வியாசர் வந்து கிருஷ்ணர் பராசகப்பட்டருடைய அம்சம். வேதங்களை எல்லா வேதங்களையும் எழுதினாரு, பாகவதமும் வேதங்களை எழுதினாரு. எழுதியவர். ஓகே ஓகே ஓகே. அதாவது வியாசர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வியாசர் எப்படி நம்ம ஜனனம் பண்ணாரு அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? அவர் எப்படி ஜனனம் ஆனாரு? இப்ப நம்ம வந்து எல்லார பத்தியும் நம்ம ஓரளவு இப்ப தெரிஞ்சுட்டு வரோம் இல்லைங்களா? வியாசரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுப்போமே. பராசகப்பட்டர் வந்து அவர் ஒரு படகு, சத்தியவதி வந்து படகுல வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து பராசகப்பட்டர் வந்து அவருக்கு வந்து ஒரு அறிவுள்ள ஒரு குழந்தை வந்து இதுவாக போகுது அப்படின்னும் போது என்ன பண்றது, அந்த டைம்ல ஞான திருஷ்டி மூலமா அவங்களுக்கு கருவுற செய்யணும் அப்படின்ட்டு அப்போ ஒரு பெண்மணியை தேடுறாரு. அப்ப பார்த்தா சத்தியவதி தான் எதிர்க்க இருப்பாங்க. அந்த ஞான சக்தி மூலமா அவருக்கு வந்து அந்த குழந்தைய வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு. அவர்தான் வந்து வியாசரா பிறக்கிறாரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது சூரிய வம்சம் சொல்லுவாங்க.
யாரு வியாசர் வந்து சூரிய வம்சம் தான். யாரு இவங்க எல்லாருமே, அதாவது பாண்டவர், அதாவது சாந்தனு மகாராஜாவோட வரவங்க எல்லா வம்சமே வந்து சூரிய வம்சம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அந்த வம்சத்துல வரவர் தான் இவரு. இவர் என்ன பண்றாரு, பரத்வாஜ் அந்த சைடுல சாரி பரதர் அந்த நதிக்கரமா வரும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அதாவது திடீர்னு ஒரு அப்சர்வேஷன் வந்து அவருக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பகவான் வந்து அவதாரம் எடுக்க போறாரு. இந்த அது ஒரு குறிப்பிட்ட டைம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சப்த ரிஷிகள் இல்லையா? இவங்கெல்லாம் வந்து ஏன்னா மகரிஷியில வந்து இவரும் ஒரு பெரிய சப்த ரிஷியில இவரும் ஒரு பெரிய சப்த ரிஷி இவரும். சோ இவருக்கு தெரியுது, இவருக்கு பகவான் அவதாரம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல யாருமே இல்ல. அது ஒரு மாதாஜி வேணும் இல்லையா, ஒரு குழந்தை பெற்று தாயார் வேணும் இல்லையா, அதுல அந்த நதிக்கரை ஓரமா வந்து சத்தியவதி அந்த இடத்துல அந்த படகுல இருந்து இந்த கரைக்கு அந்த கரைக்கு கொண்டு போற வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்த உடனே அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி தாயி இந்த மாதிரி இருக்கு, அதனால எனக்கு வந்து ஒரு மகன் அந்த இப்ப சப்தரிஷி சொல்லியிருக்காங்க, அதனால அதன் மூலியமா நீ ஒரு மகனை பெத்தெடுக்க முடியுமா அப்படின்னு. நான் கண்டிப்பா தரேன், ஆனா அதாவது என்னுடைய கற்பு கெடக்கூடாது, அது கன்னித்தன்மையை இழக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கும் அவர் என்ன பண்றாரு, ஒத்துக்கிறாரு. சரி ஓகேம்மா, கண்டிப்பா அது உள்ள வராம நான் பாத்துக்கிறேன். அது சொன்ன உடனே அதே மாதிரி அவங்க பிறவெடுக்கிறாங்க. அப்ப அந்த அந்த கரைக்கு இந்த கரைக்கு போகும்போது நடுவுல வந்துதான் அந்த நதிக்கரையில தான் அவர் வந்து நதியில வந்துதான் நம்ம வியாசர் வர்றாரு. அவர் பிறவி எடுக்கிறார். அவர் பிறவி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா, ஏன் அந்த பிறவி அந்த மாதிரி வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அகூரமா இருப்பார். பாக்கிறதுக்கே அது நம்மளுடைய பகவான் எப்படி என்ன கலர்ல இருக்காரு, பகவானாவது ப்ளூ கலர்ல ஒரு மாதிரி கருநீலமா இருப்பாரு. ஆனா இவரு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே ரொம்ப அந்த அளவு கருப்பு கலர்ல இருப்பாரு. பார்க்கும்போது ரொம்ப கருப்பு கலர் மட்டும் இல்ல, ரொம்ப ஒரு மாதிரி இருப்பாரு அவரு. அந்த இடத்துல வருவாரு. ஏன்னா வந்து அந்த நதிக்கரை ஓரம், அந்த நதிக்கரை இல்ல, நதியிலேயே நடுவுல வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ஒளி சுடரோட அவர் வந்ததுனால அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி ஆனதுன்றது அதுக்கு தனியா ஒரு இது இருக்கு. அது வேதங்கள்ல அழகா அப்படி ரிக்கி வேதத்துல அதை பத்தி வியாசர் ஏன் அந்த அளவுக்கு மாறினாரு, அப்படி கலர் மாறினது, அதுக்கு அது ரொம்ப டீப்பா போவேணாம். சோ அந்த மாதிரி அவர் பிறந்ததுனாலதான் வந்து வியாசர் வந்து அது சப்த ரிஷிகள்ல வந்து அது இவரு மகரிஷி தான், சப்த ரிஷின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வியாசர் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த ஞானத்தை வந்து பகவான் தான் கொடுக்குறாரு. யாருக்கு, நம்ம வியாசரை கொடுக்குறாரு. சப்த ரிஷின்னு சொல்ல முடியாது, மகரிஷின்னு தான் சொல்ல முடியும் அவரை. ஆனா வந்து நம்மளுடைய பாகவதத்துல வந்து சப்த ரிஷின்னு தான் ஒரு இடத்துல சொல்லுவாங்க. ஒரு 2-3 இடத்துல சப்த ரிஷின்னு சொல்லுவாங்க பாகவதத்துல. ஆனா அதே ரிக்கி வேதத்துல வந்து அவர் சப்த ரிஷியா ஏத்துக்க மாட்டாங்க. அதாவது இதுதான் ஒரு முரண்பாடு இருக்கும். அந்த முரண்பாடு ஏன் வருதுன்றத நம்ம இந்த வேதங்களை நாம படிச்சோம்னா நம்ம அது புரிய வரும் நமக்கு. அது ஏன் அந்த ஒரு இடத்துல மட்டும் இது எடுத்துக்கிறாங்க, ஒரு இடத்துல மட்டும் இது எடுத்துக்கல, அவ்வளவு டீப்பா நாம உள்ள இறங்க வேண்டாம். ஆனா இவரு சப்தரிஷி கிடையாது, இவரு ஒரு மகரிஷி தான். யாரு, நம்ம வியாசர். சரி ஓகே, நம்ம இது உள்ள வருவோம். பிரம்ம ரிஷி, பரம ரிஷி, அதாவது இங்க பாருங்க ஒரு ரிஷியா தனித்தனி பிரிக்கிறாங்க பாருங்க. பிரம்ம ரிஷி, பரம ரிஷி பகவானுடைய ஸ்ரீ கிருஷ்ணரோடு கூட அர்ஜுனுடன் ரதத்தில் அவர்களை பின்தொடர்ந்தனர். இவ்வாறாக நண்பர்களும் இவர்களும் சூழப்பட்ட குபேரனின் போல யுதிஷ்ட மகாராஜனும் கம்பீரமான கோலத்தில் காணப்பட்டார். ஏன் அதை வந்து பகவான் வந்து இந்த இடத்துல பர்டிகுலரா கொண்டு வராங்க பாத்தீங்கன்னா, வியாசர் கொண்டு வராங்கன்னா, ஆனா வந்து அவர் வந்து யாரு, வியாசரை வந்து சந்தோஷப்படுத்தணும். வியாசர் இல்ல, பீஷ்மரை வந்து சந்தோஷப்படுத்தணும் அவரை. ஏன்னா அவர் எதிர்பார்த்த இது வந்து இங்க கிடைச்சிச்சு. ஏன்னா அவர் வாழ்நாள்ல பாண்டவரை தான் கொண்டு வந்து வைக்கணும், சக்கரவர்த்தியா கொண்டு வந்து வைக்கணும்ட்டு ரொம்ப ஒரு முனைப்பு காட்டினார். ஆனா அது வந்து கொடுத்த வாக்க வந்து காப்பாத்தணுமே, சத்தியவதி கிட்ட வாக்க கொடுத்துட்டோமே அப்படின்ற அந்த காப்பாத்தணுமே இருக்காதான் அவர் அப்படியே பொறுமையாவே இருக்காரு. நம்ம வந்து இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவர் பகவான் வந்து ரொம்ப அழகா வந்து அவரை கொண்டு வராங்க, நல்லா அலங்கரிச்சு பண்ணி இதெல்லாம் கொண்டு வராங்க. அதை பார்த்த உடனே ஹாப்பி ஆவாரு அப்படின்றத இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 4வது ஸ்லோகம் பண்ணீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆகாயத்திலிருந்து விழுந்து விட்ட ஒரு தேவரை போல் தரையில் படுத்து கிடந்த அவரை, அதாவது பீஷ்மரை கண்டு பாண்டவராஜனான யுதிஷ்டிரர் அவரது இளைய சகோதரர்களுடனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனும் அவர் முன் தலை வணங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, பீஷ்மர் வந்து வில்லம்புல படுத்து கொண்டு இருக்கிறார். இந்த இடத்துல பகவான் கிருஷ்ணரும் தன்னுடைய அதாவது தாழ்மான வரத்தை அங்க தெரியப்படுத்துறார். ஏன் அதை தெரியப்படுத்துறாரு பாத்தீங்கன்னா, பாண்டவர்களுள்ள இவரும் ஒருத்தரா இருக்காரு. ஏன்னா சகோதரனா தான் இங்க பாக்குறாங்க இல்லைங்களா. அதனாலதான் வந்து இந்த இடத்துல, ஏன்னா இவருக்கு தெரியும் யாருக்கு,
பீஷ்மருக்கு தெரியும். யாரு இவர் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு யாருக்கும் தெரியுதோ இல்லையோ, பாண்டவர்களுக்கும் பீஷ்மருக்கும் தெரியும். இவர் வந்து முழு கடவுள். அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்ன்றது அவங்க எல்லாரும் அவங்க 6 பேருக்கு மட்டும்தான் தெரியும் இவங்கள பத்தி. அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அப்படி இருந்து கூட வந்து அந்த இடத்துல வந்து அதாவது ஒரு பகவானே வந்து என்ன வந்து வணங்குறாரே அப்படின்ற ஒரு சந்தோஷம் யாருக்கு இருக்கு? பீஷ்மருக்கு இருக்கு. இந்த இடத்துல அதை கொண்டு வந்து காட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. பரத மகாராஜனுடைய வம்சத்தினரில் பரத மகாராஜனுடைய வம்சத்தினரில் தலைமையானவரை பீஷ்மர் காண்பதற்காகவே நற்குணத்தில் நிலை பெற்றவர்களும் பிரபஞ்சத்தில் உள்ள மகாத்மாக்கள் ஆகிய எல்லா தேவ ரிஷிகளும் பிரம்ம ரிஷிகளும் மற்ற ராஜ ரிஷிகளும் அங்கு கூடியிருந்தனர். இந்த இடத்துல பிரிக்கிறாங்க பாத்தீங்களா? அது நம்ம பாகவத்துல மகாராஜனோட வம்சத்துல வந்து தலைவனான பீஷ்மர், அதாவது பீஷ்மர் கொண்டு வராங்க. ஏன்னா அந்த சூரிய வம்சத்துல வந்து வராங்க. ஏன்னா வந்து அவருடைய யாரு வசிஷ்டர், அதாவது ஒரு பிரஜாபதி நாம சொல்றோம் பாத்தீங்களா? அந்த பிரஜாபதி முறை மூலியமா தான் ஒரு இதா அவர் வசிஷ்டர் வராரு. வசிஷ்டர் மூலியமா அதுல இருந்து ஒரு வம்சமா வந்து இப்போ வந்து பீஷ்மரை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. நற்குணத்தை நிலை பெற்றவர்களும் பிரபஞ்சத்தில் மகாத்மாவாகிய எல்லா தேவ ரிஷிகளும் பிரம்ம ரிஷிகளும் மற்ற ராஜ ரிஷிகளும் இப்ப பிரிக்கிறாங்க பாருங்க. தேவ ரிஷிகள் பிரிக்கிறாங்க, பிரம்ம ரிஷிகள் பிரிக்கிறாங்க, ராஜ ரிஷின்னு வேற பிரிக்கிறாங்க. ரிஷிகளே பாத்தீங்கன்னா பல ஆயிரம் ரிஷிகள் இருக்காங்க. நம்ம அது ரொம்ப புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அது வந்து குழப்பம் அடையக்கூடாது. ஏன்னா சப்த ரிஷி வேற சொல்றோம், மகரிஷின்னு வேற சொல்றோம், தேவ ரிஷின்னு சொல்றோம். இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி சொல்றாங்கன்னு நாம அது உன்னிப்பாகணும். எல்லாமே ஒரு ரிஷியா நாம எடுத்துக்க முடியாதுன்றதை இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பர்வத முனி, நாரதர், தவம் இவர், பகவானின் அவதாரமான வியாசர், பிரகதஸ்வர், பரத்வாஜர் மற்றும் பரசுராமர், அவரது சீடர்கள் வசிஷ்டர், இந்திர பிரதமர், திரிதர், கிருஷ்ணதர், அசிதர், கஷிவான், கௌதமர், அத்ரி, கௌசிகர் மற்றும் சுதர்சனர் போன்ற எல்லா முனிவர்களும் அங்கு கூடியிருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நாம வந்து இந்த இடத்துல பாருங்க, எல்லாரும் கோடான கோடி எல்லா தேவமார்களும் ரிஷிகளும் மகரிஷிகளும் சப்த ரிஷிகளும் எல்லாரும் வராங்க. இங்க யாரு எல்லாரும் வராங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாம் யார் என்னன்றதை ரொம்ப அழகா வந்து பாகவத்துல அழகா விட்டுறாரு. இது பர்வத முனின்னு ஒருத்தர் வராரு, நாரதர் வராரு, தவம் பேர் நம்ம சொல்லிட்டோம், பாண்டவர்களுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டோம், பகவான் அவதாரமான வியாசரை பத்தி பேசிட்டோம். இவ பர்வத முனியை பத்தி கொஞ்சம் சொல்லாம யாராவது விஷயம் தெரியுமா? அவரை பத்தி தெரியாம இருக்காது, கண்டிப்பா தெரியாம இருக்காது. யாராவது தெரிஞ்சுங்க, யாராவது சொல்ல முடியுமா? நாரத முனிவரோடு இருப்பவன். ஓகே, ஹரே போல் மாதாஜி, ஹரே போல். சோ இவரு நாரத முனியோட இவனா வந்து நாரத முனியும் இவரும் பாத்தீங்கன்னா 2 பேருமே ஒன்னாதான் இருப்பாங்க. எங்க போறது வர்றது. ஏன்னா இவங்க 2 பேரு தான் வந்து இப்ப நம்ம பண்றோம்ல, இப்ப பிளைட்ல போறோம், அப்படியே ஜல்லுன்னு சர்றன்னு மேல போறோம், அங்க போறோம், அந்த அமெரிக்கா போறோம், ஆஸ்திரேலியா போறோம், இங்கெல்லாம் போறோம், பிளைட்ல போறோம். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சராசரங்கள் எல்லா இடத்துலயுமே 2 பேருமே எதுவும் பிளைட் தேவையில்ல, எதுவும் இல்லை, அப்படியே நினைச்ச இடத்துல அப்படியே மேகத்திலேயே பறந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இவங்க 2 பேருக்கு மட்டும்தான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரத முனிவர் வந்து முற்காலத்துல நடந்ததையும் தெரிஞ்சுக்கிற சக்தி இருக்கிறவர். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அது ஏன் அது இல்ல, அவ அந்த 2 முனிவருக்கும் கோலாகலத்துல இருந்து எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு இது இருக்கு அவளுக்கு. பாருங்க, அது இது இருக்கு, அந்த சக்தி இருக்கு. அதான் வேற யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. ஏதாவது திடீர்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சூரியன் இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு இந்திரலோகம் போவாங்க, செல்லக்கூடிய தகுதி பெற்றவர்கள். வைகுண்டம் போறதுக்கு இவங்க 2 பேருக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. வைகுண்டத்துள்ள போறதுக்கு இவன் அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து துவாரபாலகரை போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஈவன் பிரம்மாவே உள்ள போக முடியாது. வைகுண்டத்துல போனீங்கன்னா துவாரபாலகனை குடிச்சு வைப்பாங்க. ஏன் உள்ள போற, ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கா உள்ள வர்றதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. பிரம்ம தேவருக்கே அந்த இதுன்னா அப்ப பாருங்க, பர்வத முனிவருக்கும் நாரதருக்கும் உள்ள போறதுக்கு உள்ள இது இருக்குன்னா அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. பர்வத முனிவரை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம், ஏகப்பட்ட விஷயம் சொல்லலாம். இதுல வந்து சொல்ல போனா இது மாதிரி நாரதர் முனி கூட இருந்தது. அவர் 2 பேருமே வைகுந்தத்துக்கு போறதுக்கு எனி டைம் உள்ள போறதுக்கு அதிகாரம் இருக்குதுன்னா அப்ப எவ்வளவு பெரிய ரிஷியா இருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு அவரு. அப்புறம் தவமியரை பத்தி நம்ம சொல்லிட்டோம். யாரு இவங்க வந்து பாண்டவருடைய குரு நாம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வியாசரை பத்தி நம்ம இருக்கோம். இந்த பிரகஸ்பதி பத்தி அவரை பத்தி சொல்லியுமா? பரத்வாஜர்னா யாரு? இவங்க எல்லாம் ஒரு பிரஜாபதிகள் நம்ம சொல்லலாம். பரத்வாஜர் வந்து ஒரு பிரஜாபதி தான். இவரு பிரகஸ்பதி பத்தி சொல்ல முடியுமா?
ஏன்னா நம்ம பாகவதத்துல அழகா பிரபுபாதா நம்ம விளக்கம் கொடுத்திருக்காரு, அவங்களோட ஸ்டோரியோட விளக்கம் கொடுத்திருக்காரு. நீங்க பாகவதம் கேக்குறீங்களா? இப்ப கேட்டீங்க, அதுக்கப்புறம் படிச்சீங்கன்னா என்னன்னு தெரியல, ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரே சத்தமா இருக்கு. எனக்கு வீட்டுல வந்து இன்னைக்கு எங்க மாமனாருக்கு வந்து இன்னைக்கு திதி இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஸோ கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அதனாலதான் நான் இங்க கொஞ்சம் கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சவுண்டு இடமா இருக்கு. சொல்ல முடியுமா? சரி, பரத்வாஜரை பத்தி சொல்ல முடியும். பையன் தானங்க பிரபுஜி துரோணர்? யாருங்க? பரத்வாஜருடைய துரோணர் வந்து பரத்வாஜருடைய மகன் தானங்க பிரபுஜி? துரோணாச்சாரியாரா? துரோணாச்சாரியர். யா மாதாஜி, யா மாதாஜி. சரி, அப்புறம் வந்து பரசுராமர் யாரு? பரசுராமர் சீடர்கள் சொல்றாரு. பரசுராமர் சீடர்கள் யார் யார் வராங்க இங்க? உங்க புரிதல் எப்படி இருக்குன்னு கேட்கதான் நான் கேட்கிறேன். பரசுராமரும் பரத்வாஜரோட பையன் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவரது சீடர்கள் யார் யாரு? கர்ணன் வந்து பரசுராமருடைய சீடர். ஓகே. இது பீஷ்மரும் பரசுராமருடைய சீடர். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆளை விட்டீங்களே. கர்ணன். கர்ணன் தான் சொல்லிட்டீங்களே. கர்ணன் சொல்லிட்டீங்க, இவரையும் சொல்லிட்டீங்க. இன்னொரு ஆளு அர்ஜுனன் கிடையாது. அர்ஜுனன் வந்து துரோணாச்சாரியா தானே. திருதராஷ்டர். அதாவது பீஷ்மர் நம்ம வந்து அவருடைய முக்கியமான சீடர்ல பீஷ்மர் ஒரு ஆளு இல்லைங்களா? இப்ப நம்ம பார்த்தோம். அப்புறம் இன்னொரு ஆள் சொன்னீங்க, இன்னொரு பேர் சொன்னீங்களே. சொன்னீங்க. கர்ணன் வந்து அவரு நம்ம இந்த ஆமா அது இப்ப சொன்னா அது இந்த சென்னை ஸ்லாங்ல சொன்னா டுபாகூர். அது டுபாகூரா போய் சேர்ந்து அவரு ஒரு சீடர் ஆனாரு. அது அவருடைய கதை, அது வேற கதையில போயிடும். 2 3வது இருக்காரு பாருங்களா, யாரு அவரு? அதாவது துரோணாச்சாரியரும் அவருடைய சீடர் தான். முக்கியமானவர்கள் துரோணாச்சாரியரும் அவருடைய சீடர் தான். அது வந்து ஏன் அந்த இடத்துல அவங்க சொல்ல வராங்கன்றத நம்ம பிறகு நான் அதை பத்தி சொல்றேன். சோ பரசுராமரோட முக்கியமான சீடர்கள்லாம் எல்லாம். ஆனா இங்க வந்ததுல வந்து ஏன்னா இங்க பரசுராமன் ஏன் வரணும் இந்த இடத்துக்கு? ஏன்னா வந்து அவருடைய மானசீக குரு வந்து பாத்தீங்கன்னா சீடர் வந்து பாத்தீங்கன்னா வில்லம்புல படுத்து கிடக்குறாரு. யாரு? பீஷ்மர் படுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை வந்து பார்க்க வரணும் இல்லையா? அதனால அவரு சீடர்கள்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் வசிஷ்டர் வந்திருக்காரு. வசிஷ்டர் வந்து பாத்தீங்கன்னா அவரு சத்தியுகம், எல்லா யுகத்துக்கும் முன்னாடி உள்ள பிரஜாபதி. அவரும் இந்த இது கலந்துருக்காரு. பிரஜாபதி மூலியமா அவரும் வந்து வசிஷ்டரும் வந்து கலந்துக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்துபுரம் இருக்கிறாரு, துரிதர் இருக்காரு. ஒரு ஆளு நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அவங்களுடைய ஸ்டோரி சொல்லணும்னு வச்சுக்கலாம், ரொம்ப போறான். அந்திரி இருக்காரு, கௌதம் இருக்காரு, கௌசிகர் இருக்காரு. கௌசிக முனிவர்னா யாருன்னு அவரே சொல்ல முடியும். நான் ரொம்ப ஒரு பர்டிகுலரா தான் சொல்றேன். நான் உங்களுக்கு புரியுதுக்காக சொல்றேன். ஏன்னா இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய தெரிஞ்சுக்கலாம். இது கௌசிகர் முனிவர்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி ஏதாவது தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் கௌஷிக்னு பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, எல்லா இடத்துலயும். அது பிரபுஜி கௌஷிகர் என்றவரும் கஷ்யப்பர் என்றவரும் ஒருத்தரா? வேறங்களா? வேற மாதாஜி, வேற 2 பேரும் வேற. இப்ப கௌஷிகர்ன்ற வந்து பாத்தீங்கன்னா ஆமா மாதாஜி, கரெக்ட். சோ இந்த பெரிய மகரிஷிகளும் சப்த ரிஷிகளும் பிரஜாபதிகள்லாம் வந்து கலந்துக்கிறாங்கன்னா அப்ப ஏன் அந்த இது எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க? இப்ப வியாசரை வந்து இதாரு பிதாமகரை வந்து கௌரவப்படுத்துறது மட்டும் கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவரு சூரிய வம்சத்திலிருந்து வந்தவர். வசிஷ்டர், அதாவது பிரம்மரே வந்து அவரை வந்து வரணும், இந்த இடத்துல வர வேண்டிய ஆளு வந்து பிரம்மரே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரிக்கி வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ரிக்கி வேதத்துல. ஏன்னா ரிக்கி வேதம் நாம யாருமே தள்ளி வைக்க முடியாது. நாம் நிறைய பேர் வேதங்களை படிக்கிறவங்க ரிக்கி வேதத்தை ரொம்ப படிக்க மாட்டாங்க. ரிக்கி வேதம் தான் வந்து இந்த சப்த ரிஷிகளை பத்தியும் வேதங்களை பத்தி நிறைய நுணுக்கங்களை ரிக்கி வேதம் தான் அதிகமா கொடுத்திருப்பாங்க. நாம படிக்கிறது எல்லாமே என்ன பண்ணுவோம்? சாமவேதத்தை படிப்போம், பகவத்கீதை படிக்கிறோம், ராமாயணத்தை படிக்கிறோம், இதுதான் படிக்கிறோம். வேதங்கள்ல இந்த 4 வேதங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் வந்து இவங்க எல்லாம் வராங்க, எதுக்காக பகவான் இந்த லீலையை கொண்டு வராங்கன்றத நாம அந்த ரிக்கி வேதத்துல நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப அழகா தெரியும். அந்திரி எல்லாம் சாதாரண ஒரு சப்த ரிஷி. இந்த ரிஷிகள் மூலமா தான் நம்மளோட பிரஜாதிகள்லாம், நம்ம மனுஷங்கள்லாம் வந்திருக்கோம். மனுவெல்லாம் இந்த வேதங்களை இந்த ரிஷிகளை பின்பற்றி அவளோட சந்ததிகளா வந்திருக்கோம். அதுதான் நம்ம சொல்றது. இப்ப நாம வந்து நான் சொல்லுவேன்னா கிருஷ்ண பகவான் இருக்காரு, அதனால இவங்க எல்லாம் வராங்க மொத்த பேருமே. ஆமா, பகவானே இங்க வந்திருக்காரு.
பகவானே வந்திருக்காரு, பகவானே வந்திருக்காரு. அதுதான் முக்கியமான. ஏன்னா வந்து வசிஷ்டர் வந்து அந்த வசுக்களோட அந்த சாப விமோசனம் எல்லாரும் வந்து ஆகணும் அந்த இடத்துல. அந்த மாதிரி வரம் வாங்கி வந்திருக்காரு பீஷ்மர். அப்ப பீஷ்மர் நம்ம வாழ்நாள்ல துரியோதனும் சரி, கர்ணனும் சரி, எல்லாருமே அவர் வந்து ஒரு மாதிரி ஏளனம் பண்ணாங்க இல்லைங்களா? இன்னைக்கு பாருங்க எல்லா ரிஷிகளும், மகரிஷிகளும், சப்த ரிஷிகளும் எல்லாம் வந்து அவரை வந்து பார்க்க வராங்க. காரணம் இது ஒரு ஸ்லோகமா நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். இது மேற்கொண்டு ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. சுகதேவ கோஸ்வாமியும் தூய்மை அறிந்த மற்ற ஆத்மாக்களும் கஷ்யபரும் ஆங்கிரசரும் இவர்களை போன்ற மற்றும் பலரும் முறையே அவரவர் சீடர்களால் சூழப்பட்டவாறு அங்கு வந்து சேர்ந்தார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுலயும் ஒரு சுகசாமி ரொம்ப அழகா சொல்றாரு, தூய்மை அடைந்த மற்ற ஆத்மாக்களும் எல்லாம் வந்து பகவானுடைய தூய்மை அடைந்த எல்லாம் அந்த சராசரங்களையும் பகவான் படைச்சிட்டு அவருடைய ஜட உடல்ல இருந்து வந்தவங்க தானே எல்லாருமே இல்லைங்களா? நாம வந்து சாதாரண ஒரு அணுக்கள் தான். ஆனா இவங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய ரிஷிகள். இவங்க எல்லாம் வந்து இங்க வந்து கஷிப முனியும் சொல்றாங்க, அங்கிரீஷரும் சொல்றாங்க. கஷிபரை பத்தி யாராவது சொல்ல முடியுமா ஒரு விளக்கம்? உங்களுடைய புரிதல் தான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா தெரிஞ்சுக்கலாம் கஷிபர் யாரு, அங்கிரீஷரும் யாரு. அங்கிரீஷை விட்டுருங்க, கஷிபர் மட்டும் சொல்லுங்க. ஏன்னா கஷிபர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரிபோல். அதாவது கஷிவர் முனிவருக்கும் அதிதிக்கும் பிறந்தவங்க தான் அசுரர்கள். கஷி முனிவருக்கும் அதிக்கு பிறந்தவங்க தான் தேவர்கள். கஷி முனிக்கும் திதிக்கும் பிறந்தவங்க தான் அசுரர்கள். ஓகே, ஹரிபோல். அதாவது வாமன அவதாரம் எடுத்த காரணமே வந்து கஷிபர் முனிவரால் தான். ஏன்னா அவருடைய வாமன அவதாரம் எடுத்தாரு பாத்தீங்களா? அதாவது இந்த அவதாரத்துக்கு அந்த அவதாரத்து தந்தையே யாருன்னா கஷிபர் தான், கஷிப முனிவர் தான். கஷிப முனிவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ட சராசரங்களை படைக்கும் போதே வந்து என்ன பண்றாரு, அப்பவே பங்காளி சண்டையை வர ஆரம்பிச்சு ஊத்துட்டார். ஏன்னா வந்து இவங்க வந்து கஷிப முனிவரோட மனைவி வந்து யாருன்னா அதிதி, திதி. நம்ம 2 பேரும் நம்ம பகவத்கீதையில இதை பத்தி படிச்சிருக்கோம். பாகவத்துல பாத்தீங்கன்னா 6வது காண்டத்திலையும் சொல்லியிருக்கு, 8வது காண்டத்திலையும் சொல்லியிருக்கு, 12வது காண்டத்திலையும் ரொம்ப அழகா இவங்களை பத்தி சொல்லிடுறாரு கஷிப முனிவரை பத்தி. ஏன்னா வந்து கஷிப முனிவர் வந்து அவங்களுடைய மனைவிமார்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மனைவிமார்கள், 16 மனைவிமார்கள் கஷிப முனிவர் இருக்காங்க. இவரு தக்ஷன் சொல்லிட்டு ஒரு இருக்காரு, தெரியுங்களா? தக்ஷனா யாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அதாவது சரஸ்வதி தாயார், பார்வதி தாயாருடைய சதி தேவியுடைய தந்தை. ஆமா, அவருடைய மகள் அவங்களுக்கு வந்து 84 பெண் குழந்தைகள் இருந்தது. யாருக்கு? தட்சனுக்கு. அந்த தட்சனுக்கு வந்து மூத்தவங்க வந்துதான் வந்து தாக்ஷாயினி, அதாவது நம்மளுடைய பார்வதி தாயார். அவங்க வந்து அதுக்கப்புறமா வரவங்க தான். இதுல வந்து 11, 12வது இடத்துல தாயாரா மகளா வரவங்க தான் வந்து அதிதி, திதி. அதிதிதான் ஃபர்ஸ்ட் வராங்க, அதுக்கடுத்து திதி வராங்க. சோ இது மாதிரி கஷ்யபருக்கு வந்து அப்புறம் இந்த கத்ரு வினதா அப்படின்னு அவங்க வந்து அததான கருடர் எல்லாம் கூட வந்து. ஆமா, அது சொல்ல வரேன். சோ இந்த மாதிரி ஒரு மனைவிமார்கள் இவருக்கு இருக்காங்க. இந்த மனைவிமார்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. தட்சனோட பெண்ணை வந்து அதிதி, திதியும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இன்னும் வந்து மொத்தம் 16 பெண்ணு இவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். யாரு? கஷிப முனிவர் பண்ணிக்கிறார். 27 பெண் குழந்தைய வந்து அவரு யாரு பண்ணிக்கிறா? சந்திர பகவான் பண்ணிக்கிறாரு. சந்திர பகவான் பண்ணிட்டு அதுதான் அந்த 27 நட்சத்திரங்கள் சொல்றோம் பாத்தீங்களா? அது ரோகிணி, பரணி இந்த மாதிரி சொல்றோம் பாத்தீங்களா, கார்த்திகை இந்த மாதிரி. அதுல ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நட்சத்திரம் வந்து யாருக்குன்னா அந்த மனைவி கிட்ட தான் ரொம்ப ஈடுபாடா இருப்பாரு சந்திர பகவான். அதுதான் அவரோட நட்சத்திரமா நம்ம எடுத்துக்கிறோம். ராசியில வந்து கடக ராசி வந்து அதோட அதிபதி யாரு? சந்திர பகவான். சோ அந்த இடத்துல ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. அது 27 நட்சத்திரங்களும் அந்த தட்சனோட பெண்கள் தான். அந்த பெண்களையும் வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு போறாரு. சோ இது மாதிரி பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் இருந்த அதிதி, திதியை மட்டும் நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் குழந்தைய வந்து யார் எடுத்துக்கிறா? சிவபெருமானுக்கு திருமணம் பண்ணி போயிடுறாரு. சோ 84 பெண்கள் ஆளுக்கு பிரிச்சுக்கிறாங்க. ரொம்ப நம்ம இது அவ்வளவு டீப்பா உள்ள போக வேண்டாம்.
ஸோ இந்த அதிதி திதி என்னன்னு பாக்கணும்னா ஏன் இங்க பங்காளி சண்டை வரனா இவங்க சக்காலத்தி 2 பேருமே வந்து கசிப முனிவர் தான் திருமணம் பண்ணியிருக்காரு. திதி வந்து பாத்தீங்கன்னா அதிதி வந்து பாத்தீங்கன்னா தேவமார்களை பெற்றெடுக்கிறாங்க. அவங்க மூலியமா கசிபர் மூலியமா எல்லா இந்திரன் வர்ணன் எல்லாமே யம தர்மராஜா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தேவமார்கள் எல்லாமே 30 கோடி எல்லாமே வந்து அதிதி மூலியமா பிறவெடுக்கிறாங்க. இது காரணமே இது தந்தையார் யாருன்னா கசிப முனிவர். திதி வந்து பாத்தீங்கன்னா அசுரர்கள். யாரு அசுரர்கள்னா யாரு நம்ம வந்து இரணிகசிபு, ராவண இவங்க எல்லாமே வந்து இவங்க இது மரியாதை அதுதான் வந்து இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா சக்காளி சண்டை அப்பவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன் என்னன்னா அவங்க அதிதி கேக்குறாங்க திதி கேக்குறாங்க கசிப முனிவரை கனவு பேரை சொல்றாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அதாவது கசிப இரணிகசிபை வந்து கொன்னுட்டாங்க. மகாவிஷ்ணு வந்து கொன்னுட்டாரு அவங்கள. அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விட இன்னும் பலம் பொருந்தி எனக்கு மகன் வேணும். அதனால எனக்கு வந்து ஏதாவது எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நான் இப்பதான் வந்து வனவாசம் போயிட்டு நான் வந்திருக்கேன். இந்த இடத்துல நீ பிள்ளை இப்ப கேட்கறிய பிள்ளை வரம் கேட்கறிய அதனால அதுக்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்துல என்ன இல்ல எனக்கு இப்பவே வேணும். எனக்கு இப்பவே எனக்கு அதாவது பிள்ளை வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அவங்க. ஏன்னா வந்து அவங்க பொறாமை ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிதி பெற்றெடுக்கிற குழந்தைங்க எல்லாமே வந்து தேவமார்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க பெற்றெடுக்கிற பெண்ணுங்கள் எல்லாமே குழந்தைகளையும் வந்து அசுர பரம்பரையா போயிட்டு இருக்கு. அதுல ஒரு கோபம் இவங்களுக்கு எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல ஒரு அப்பதான் இரணிகசிபு வந்து இரணிகசிபு வேற 2 பேர் தெரியும்ல உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? இரணிகசிபு வேற இரணி வேற பூமியை காப்பாற்றியவர். ஆமா ஆமா இங்க இது வந்து இது பண்றாங்க. இரணிகசிபு வந்து அப்பதான் வந்து அவரு அவதாரம் எடுக்கிறாரு. அவங்க வந்து அதுவும் இல்லாம வந்து அப்பவே சொல்றாரு கசிப முனிவர் சொல்றாரு, அம்மா நீ பிள்ளை வரம் கேட்கிற நான் கொடுக்குறேன். ஆனா வந்து இது நேரம் இல்ல. இந்த நேரத்துல பிறக்கிற குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப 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 கஷ்டப்படும். அதாவது அவன் கஷ்டப்பட மாட்டான், அவன் ஹாப்பியா இருப்பான். ஆனா அண்டமே வந்து பிரச்சனையில போவோம். அதனால வந்து அதுக்கு ஒரு நேரம் வரணும். எனக்கு அவங்க என்ன சொல்றாங்க திதி என்ன சொல்றாங்க, இல்ல எனக்கு இப்போ வேணும், எனக்கு இப்போ பிள்ளை வரம் கொடு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. சரி இருமா நான் வந்து யாகம் பண்ணுறேன் இதை முடிச்சுட்டு வரேன். அப்ப கூட அவங்க பொறுமை இல்லாம அவங்க பிள்ளை வரம் கேட்கறாங்க. அந்த யாகத்துல இருக்கும்போது அவர் பிள்ளை வரம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதுதான் வந்து இரணிகசிபு அவர் பிறக்கிறார். இப்ப இரணிகசிபு வந்து நாம ஏன் இதுக்கு உள்ள ஒரு ஸ்டோரியும் கொண்டு வரலாம். ஏன் இரணிகசிபும் இரணியமும் ராவணனையும் கொண்டு வர்றாங்க இந்த இடத்துல ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க முடியுமா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம். அதுக்கும் ஒரு ஸ்டோரி கொண்டு வராங்க வேதத்துல. அது ஏன் இரணிகசிபு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராவணன் இன்னொரு ஆள் ஒருத்தர் இருக்காங்க. 3 அவதாரம் எடுக்கிறாங்க. அவங்க யாரு? 3வது ஆள் யார் தெரியுமா? சிசுபாலன். ஹரிபோல் மாதாஜி. சிசுபாலன் ஏன் அந்த இடத்துல வந்து வதம் பண்றாங்க? ஏன் இரணிகசிபு அவதாரம் எடுக்கிறாரு? ஏன் ராவணனும் அவதாரம் எடுக்கிறாங்க? சிசுபாலனும் வந்து பகவானு கொல்றாரு. ஏன் கொல்றாங்க? வைகுண்ட லோகத்துல வந்து உள்ள போகும்போது இந்த சனத்குமாரர்கள் நினைக்கிறேன் அவங்க போகும்போது ஜெய விஜயர்கள் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்துறதுனால பகவான் வந்து அவங்களுக்கு சாபம் கொடுக்குறாரு. அவங்களை எப்படி தடுத்து நிறுத்தின அப்படின்னு இல்ல முனிவர்களே கொடுக்குறாங்க. அதாவது நீங்க சொன்னது ஓகே மாதாஜி, ஹரிபோல் மாதாஜி, நீங்க சொல்றது விளக்கம் நல்லா கரெக்டா இருக்கு எனக்கு. ஆனா என்னன்னா வந்து ஜனசர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மகரிஷி இருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் உள்ள போடும்போது அப்போ வந்து காவலாளி வந்து அவரை மடக்குறாங்க. அந்த காவலாளி 2 பேர் தான் ஜெயா விஜயா. இவங்க 2 பேர் தான் வந்து அந்த காவலாளிக்கு அதாவது தோரபாலகர்னு சொல்லுவாங்க. இவங்க 2 பேரும் உள்ள போகும்போது சனரு உள்ள போகும்போது இவர் மடக்கின உடனே அப்ப இவருக்கு கோபம் வருது. நான் உள்ள போறேன் என்ன மடக்கிறேன். ஏன்னா வந்து பிரம்மாவையே வைகுந்தத்துல போக முடியாது இல்லைங்களா? பிரம்மாவே வைகுந்தத்துல போக முடியாது. ஏன்னா தோரப்பாலகர் விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட இவர் விட்டுருவாங்களா? உடனே விட மாட்டாங்க இல்லையா? தோரப்பாலகர் வேலையே அதுதானே. அப்புறம் உடனே ஒரு மடக்குறாங்க. அப்போ உடனே சாபம் விட்டாரு. உடனே என்ன பண்றாங்க ஜெயாவும் விஜயாவும் என்ன பண்றாங்க பகவான் கிட்ட கேட்றாங்க, பகவானே என்னை இது மாதிரி சபிச்சுட்டாங்க, அதுக்கு என்ன அவர்கிட்டயே விளக்கம் கேளேன் அப்படின்னு கேட்டாரு. உடனே அவர்கிட்ட கேட்கறாங்க, இது எனக்கு என்ன விமோசனம் இதுக்கு பண்ண முடியும் அப்படின்னா, நீ உடனே வந்து பகவான் கிட்ட வரையா, உடனே இல்ல 1000 பிறவி எடுத்து பகவான் கிட்ட வைகுந்தத்துக்கு வரியா, இல்ல 3 பிறவி எடுத்து வைகுந்தத்து வரியா அப்படின்னு கேக்குறாங்க. 3 பிறவி எடுத்து நான் வைகுந்தம் சீக்கிரமா நான் வந்து பகவான் சேவையில வரணும், அதனால நான் 3 பிறவி எடுக்கிறேன். ஆனா 3 பிறவில ஒரு நிபந்தனை இருக்கு. பகவானை நீ வந்து
தப்பா பேசணும், தப்பா நடந்துக்கணும். அப்பதான் வந்து அந்த 3 பேரையும் ஐயோ, நான் பகவானை எப்படி நான் அந்த மாதிரி பண்ண முடியும், அந்த மாதிரி செய்வேன், அப்பதான் ஒரு விமோசனம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே நான் அந்த மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெயான்றவர் தான் வந்து, விஜயான்றது அது வேற கேட்டகரியில போகும். ஜெயான்றவர் அந்த அந்த தோர பாலகர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இரணிகசிபு அவதாரம் எடுக்கிறாரு. அதன் மூலியமா யாரு வதம் பண்றாங்க, அதை வந்து ஹரிநாமத்தை அவரை கொல்றாங்க. 2வது அவதாரம் யாரு, ராவணன் எடுக்கிறார். ராவணன் வந்து ரெண்டாவது ராவணனா வர்றாரு. ராவணனை வந்து யாரு வதம் பண்றா, ராமபிரான் வந்து வதம் பண்றாரு இல்லைங்களா. இது வந்து இதே மாதிரி இப்போ வந்து சிசுபாலன் வர்றாரு. சிசுபாலன் வந்து அந்த யாகசூகி யாகத்துல வந்து அந்த ராஜசூகி யாகத்துல வந்து நடந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பகவானை பத்தி ரொம்ப கொச்சையா பேசுறாரு. அப்ப கூட வந்து எல்லா மன்னர்களும் உட்கார்ந்து இருக்க மன்னர்கள்லாம் சொல்றாங்க, டேய் கிருஷ்ணா பத்தி ஏன் அந்த இடத்துல சொல்றாங்க பாருன்னா, கிருஷ்ணருக்கு வந்து அங்க அதாவது என்ன சொல்லுவாங்க, கலசத்தை கொடுக்க வராங்க. அதுக்கு வந்து சொன்னது யாரு, பீஷ்மரும் துரோணாச்சாரியும் சொல்றாங்க. இந்த இடத்த கலசத்தை வாங்குறவங்க தகுதி யாருன்னா பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவனுக்கு ஒரு டென்ஷன், பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு சிசுபாலனுக்கு. ஏற்கனவே கடாமடான்னு பேசிட்டு இருப்பான். இப்ப அந்த இடத்துல வந்து என்ன பேசுறான், அவனே ஒரு இடகுல கீழ் ஜாதியில உள்ளவன், அவனுக்கு போய் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேக்குறாரு. கரெக்ட் தான், கொடுக்குற தகுதி தான். ஏன்னா வந்து கொடுக்குறவனே வந்து சரியில்லாத ஆளாச்சு அப்படின்றாரு. என்ன சொல்றாரு, கொடுக்குற தகுதி இல்லாத ஆளு ஏன் சொல்றாரு ஒரு சிசுபாலன்? யுதிஷ்டர் தான் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு யுதிஷ்டர் ஏன் அங்க சொல்றாரு அந்த அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அவன் இடகுல தாந்த ஜாதியில உள்ளவன் வாங்குறான்னா கொடுக்குறவனும் அந்த இதுதான். ஏன்னா 5 பேரை கல்யாணம் பண்ணவுடைய ஒருத்தன் தானே இவன். அப்போ இவனும் வந்து அந்த இதுல உள்ளவன் தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு கொச்சப்படுத்துருவான். திரௌபதியும் கொச்சப்படுறான். யார் ஒருவன் தன்னை கொச்சப்படுத்தினா பிரச்சனை இல்லை, தன்னுடைய வீட்டார் உள்ளங்களையும் அதுவும் மாதாஜியை சொன்னா யாரா ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க முடியாது. அதுதான் கிருஷ்ண பகவானுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அங்க இருக்கிற சபையில உள்ள எல்லாருமே எழுந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒண்ணு சொல்றாங்க, எல்லாரையும் அடக்குறாரு பகவான். இருங்க, கம்முன்னு இருங்க, அவ வந்து என்னோட துவாரபாலகர் அவன் அப்படியே பகவான் எல்லாம் சொல்றாரு. அவனுடைய காலம் நெருங்கி வருது, அவர் 100 முறை வந்து அவன் வந்து என்னை சபிச்சாதான் வந்து அதுக்கப்புறம் 101ஆவதுல வரும்போது ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய சக்கராஸ் அவனை அடிச்சிருவான், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, அவன் அழிவும் தருவாயில வந்துட்டான் சிசுபாலன். அப்பதான் சொல்றாரு, அந்த இடத்துல அந்த எடுத்து சொல்றாரு. அப்ப கூட அவன் வந்து கேட்க மாட்டான், கேட்காம இருந்தான். இதுக்கு வந்து அந்த 100 வாட்டி வந்து வரம் கொடுக்கறது யாரால பாத்தீங்கன்னா, அப்போ வந்து சிசுபாலன் குழந்தைய பிறக்கும் போதே அவருக்கு வந்து கை ஒரு பக்கம் நீளமா போகும், கால் ஒரு பக்கமா நீளமா வளரும், எல்லாம் உடம்புலாம் அவர் போன 3 கண்ணு உள்ளவர் தான் சிசுபாலன். முக்கண்ணு சொல்றாங்கல்ல, அஸ்வத்தாமன் எப்படியோ அதே மாதிரிதான் சிவபெருமான் எப்படியோ அதே மாதிரி சிசுபாலனுக்கு 3 கண்ணு வரும். அந்த மாதிரி கண்ணு பெருசா வளர்ந்துகிட்டே போவோம். அப்போ உடனே அவங்க தந்தையாரும் தாயாரும் என்ன பண்றாங்க, இது மாதிரி வளர்ந்துட்டு போதே அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட கேட்கறாங்க. பகவான் என்ன பண்றாரு, அவர் கைப்பட்ட உடனே டக்குன்னு என்ன பண்ணும், நார்மல் குழந்தையா பிறந்துருவான், நார்மல் ஆயிடுவான். நார்மல் ஆன பிறகு அப்போ வந்து ஒரு அசுரி வந்து சொல்லுவோம், இந்த குழந்தை சாவறது காரணமே வந்து பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசுரி சொல்லணும். உடனே தாயாரும் தந்தையார் கேட்கறாங்க, என்னங்க நீ உன்னாலதான் இந்த குழந்தை இறந்து போவோமாப்பா, அது என்னப்பா, அது நீதான்ப்பா ஏதாவது செய்யணும் அப்படின்னு. அதுக்கு உடனே சொல்றாங்க, என்னாலதான் கண்டிப்பா அவனுடைய இதே இருக்கும், அவனு மோட்சம் அடைவான். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா என்ன 100 வாட்டி என்னை வந்து சபிச்சான்னா, அவன் என்னை பத்தி தப்பாவே பேசினான்னா அது வரைக்கும் அனுசரிச்சு போயிட்டு இருப்பேன். 101 சொல்லி 101 மேல போயிட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா என் சக்கராசை வந்து அவனை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு, சூரிய சக்கரம் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரம் அங்க வாங்கி வந்திருக்காங்க. அதனாலதான் அவரு அந்த பிறை வரைக்கும் வராரு. அந்த ராஜசூயாகத்தை அந்த சபையில வந்து சொல்லும் போது கூட பகவான் சொல்றாங்க, இது வந்து அவனுடைய காலம் கிட்ட நெருங்குது, அவனுடைய சாப விமோசனம் அடையுது, அவன் வந்து இப்ப என்னுடைய அதாவது வைகுந்தத்துல அவன் ஒரு காவலாளி, இப்போ அவங்க போய் அவனுடைய கடமையை செய்யணும், அதுக்காகவே நான் அவனை வதம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வதம் பண்றாரு. சோ பாத்தீங்கன்னா கசிப முனிவர் கதை சொல்ல போய் எங்க போய் நிக்கிறோம் பாருங்க, சிசுபாலன் வரைக்கும் நிக்கிறோம். சோ வேதங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற வைபவங்கள் லீலையும் இருக்கு. அதெல்லாம் நாம சொல்லிக்கிட்டே போனா இந்த ஒரு காலம் ஃபுல்லா நமக்கு பத்தாது. இன்னைக்கு போகி, இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தோட நிறுத்திப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நாளைக்கு கிளாஸ் இருக்கா பிரபுஜி? காலையில பிரபுஜி. நாளைக்கு கிளாஸ் இல்ல மாதாஜி, நாளைக்கு கிளாஸ் இல்ல. இன்னைக்கு இருக்கானே
ஆமா இன்னைக்குதான். இன்னைக்கு அதுதான் நாளைக்குள்ள கிளாஸ் இன்னைக்கு வச்சுட்டாங்க. நாளைக்கு எல்லாருக்கும் மண்டே பிரபுஜி